ரெண்டு இனம் தான் என்னோட இப்போதைக்கு நிற்கிது. போங்க கடையாது காசிக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் உடைகிறது. இது பிராமாவோ கோல்டேஸ் சவுண்டு தான் இது வந்து பிராமா அந்த ஒரு கிழமை குஞ்சு கியான் பிராமான்னு சொல்லி அந்த ஒரு கிழமை குஞ்சு. டேபிள் ஃபைட்டர்னு சொல்கிறது ஓல்டி. இவருக்கு வந்து இப்போ 3 வயசுக்கிட்ட ஆகுது. இதுக்கு மேலே இவர் வளர மாட்டுது. இது வந்து டக்விங் ஓஜின்னு சொல்கிறது. இப்போ நடக்கேக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஞ்சை நிமித்தி கொண்டு காலை இப்படி செட்டையை வந்து இப்போ காலை மறைச்சு கொண்டு நிற்கும். அப்போ இது இனமே இனம் வந்து இப்படி தான் நடக்குமோ. இதில் வந்து என்னட்ட 3 கலர் இருக்குது. இது வந்து பார்டன்னு சொல்கிறது. இது வந்து வெல்வெட் கேர்ள்னு சொல்கிறது. மற்ற நிற்கிது பேர்டு இப்படி தான் இருக்கும். மற்ற இதில் பியூர் ஒயிட் இருக்குது. இதிலே கணக்காக கலர்கள் இருக்குது. என்னடா நான் வந்து மெயினான ஒரு 3 கலர் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். கோழி இது வந்து ஜப்பானீஸ் ப்ளூ லேஸ்ன்னு சொல்கிறது. பட் அதுக்குள்ள ஸ்பேங்கிள்னு சொல்லி 2 விதமான இனம் நிற்கிது. இது அந்த வால் நீட்டி கொண்டு இருக்கிறது என்ன மாதிரியான வால் நீளமாக இருக்கிறதான் சேவல் இருக்குல்ல. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சொன்னால் 2 சேவல் நிற்கிது. அதில் ஒன்று வந்து குஞ்சு சேவல், ஒன்று பெரிய சேவல். இது முட்டை கோழி தான். இவையெல்லாம் முட்டை வர்றவையோ. இது இந்த குஞ்சும் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். குஞ்சும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இவன் மாத குஞ்சு இவன் வந்து இப்போ எனக்கு இப்போ முட்டை எடுத்து வாங்கி இப்போ ஒரு 3 மாதம் தான் ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட வந்து 9 மாதமா 10 மாத குஞ்சு. ஆனால் பார்த்தா வந்து சின்னாக்கள் மாதிரி சின்னாக்கள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவன் இந்த முட்டையும் வந்து சின்னதாக தான் இருக்கும். இவன் சைஸ் தான். இப்படி தான் இருக்கும். சைஸ் இப்படி தான் இருக்கும். உங்களோட இருக்கிற கலர்ஸ் வந்து இந்த 2-3 வகையான கலர்ஸ் தான். இன்னும் சொன்னால் இப்போ இல்லாத இனங்கள் மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். மற்ற ஒரிஜினல் இனங்கள்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாழ்ப்பாணத்திலேயே சரியான பார்க்குறது வந்து சரியான அருமையாக இருக்கும். இந்த கலர் வந்து குறைவு எல்லா இடத்துலையும் நிற்காது. இது வந்து சில்கின்னு சொல்கிறது. சில்கி பெண்டம்னு சொல்கிறது. எங்கிட்ட பஞ்சு கோழின்னு சொல்லுவாங்க சில ஆக்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டுக்கு வந்து இப்படி தொப்பி இருக்கும். மற்றது பூ வந்து இப்படி பர்பிளாக இருக்கும். சேவலுக்கு இந்த பூ இருக்காது. சேவல் வந்து இப்படி தான் இருக்கும். பெரிய பூவாக இருக்கும். மற்ற தாடி இருக்கும். மற்ற கீழே இவர் வந்து சின்ன ஆண்டபடியாக நம்ம இருக்க போர் முள் வளர இல்லை. இதில் வந்து என்னட்ட ஒரு 3 விதமான கலர் இருக்குது. சாக்லேட் இருக்குது, மற்றபடி சில்வர் லேஸ் இருக்குது, பியூர் ஒயிட் இருக்குது. கோழியை தொட்டிங்க சொன்னால் நீங்கள் பஞ்சை தொடுற மாதிரியான சரியான பஞ்சு. அதாவது நாங்கள் பொக்கெட் டோக்கு அந்த சின்னல நாங்கள் எப்படி தூக்கமோ அதே மாதிரியான பொக்கெட் டோக்கு இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நேராக பார்த்து இந்த கோழி வகை என்னென்ன வகையானதுன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிற இடம் வேல்வெட்டித்துறைன்னா இது வந்து பட்ட திருவிழா, இந்திர திருவிழான்னு சொல்கிறது. அதுக்கு ஃபேமஸான ஒரு இடம். இப்போ நாங்கள் அங்கே தான் வந்திருக்கிறோம். அங்கே வந்து பேட்டி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எடுக்க போகிற வீடியோக்கள் வந்து ஃபீனிக்ஸ், பிராமா, கருங்கோழி, சில்கி கோழி 2 பேர் தான் எடுக்க போகிறோம். சுஜா ஃபார்ம் இங்கே வந்து ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் விற்கிறவ. இப்போ இவர் தான் ஓனர். இவரோட பேர் திருமால். இப்போ இவரோட தான் நான் பேட்டி எடுக்க போகிறோம். இந்த ஃபுல் விவரணங்கள் தருவேன் இந்த வீடியோவை பற்றி. இவர் வந்து ஃபீனிக்ஸ் வந்து என்ன சொன்னால் இப்போ நான் இவரை வந்து இப்போ 7 வருஷமாக வச்சுருக்கிறேன். இவர் நார்மலாக வந்து 7 வருஷம் 8 வருஷம் தான் ஆயுள் காலம்னு சொல்கிறாங்க. நான் எங்களோட பராமரிப்பில் வந்து அதை கூட காலம் உயிர் வாழவினம். இது இப்போ எத்தனை வருஷம் ஆகிட்டு? இப்போ இது கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகிட்டுது. இப்போ நீங்கள் வளர்க்க தொடங்கி இப்போ இது ஃபார்ம் போட்டு போகல காலம் இது போட்டு இப்போ ஃபார்ம் 7 வருஷம் ஆகிட்டு. எனக்கு 7 வருஷம் ஆகிடும். இப்போ இதால் நீங்கள் பணங்கள் லிங்க் பண்ணுறீங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த கொரோனா டைமில் வந்து நான் மெயினாக உடுப்பு கடை தான் செய்தேன். அப்போ அதால் வந்து உடுப்பு சாமான்கள் வரத்துக்கு குறைவு. இப்போ அதால் வந்து இப்போ கன பேர் வந்து என்னட்ட வந்து நிறைய இது வாங்கி கொண்டு போவினோம். இப்போ எனக்கு நல்ல வருமானம் தேடித்தருது இது. ஓகே, இதுக்கு இப்போ நார்மலாக நீங்கள் இது என்னென்று இனம் பெருக்கிறீங்க, எவ்வாறான முறையில் இதை இனம் பெருக்கிறீங்க? இது வந்து கணக்காக கோழி போடக்கூடாது. இப்போ கணக்காக கோழி போட்டால் அந்த வால்கள் உடைய பார்க்கும். அப்போ அளவான கோழி ஒரு 2 கோழி இல்லைன்னு சொன்னால் 1 கோழி போட்டால் இன்னும் நல்லா போட்டுட்டு நீங்கள் முட்டை எடுத்து ஊர்கோழியிலே மட்டும் வைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இன்குபேட்டர்லேயும் வைக்கலாம். இதில் எது மூலம்? ஓகே, இப்போ இது முட்டை இப்போ எத்தனை காலத்தில் பொரிக்கும்? எவ்வளோ காலத்தில் பொரிக்கும்? நார்மலாக இப்போ ஊர்கோழி பொரிக்கிற மாதிரி 21 நாளையில் முட்டை பொரிக்கும். நீங்கள் முட்டை விற்கிறீங்க? இது வந்து சில்வர் லேஸ்ன்னு சொல்கிறது. விவரம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வால் வளரும். வயசு வால் வளர்ந்து. இதுக்கு இப்போ எத்தனை வயசு? இவருக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 6 வயசு ஆகிடுது.
ஓகே இப்போ வேணா முட்டை காலப்பகுதி எவ்வளோ எத்தனை காலத்தில் முட்டை எடுக்குது நார்மலாக வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்குள்ள முட்டை துவாங்குவோம் துவாங்கினா எனக்கு வந்து நார்மலாக நான் பராமரிப்பு நல்லா சாப்பாடு நல்லா கொடுக்கணும் கொடுத்தா எனக்கு வந்து நார்மலாக வளமையாக முட்டை வர்ற மாதிரி இட்டு கொண்டே நிற்கும் ஒரு மாதத்தில் வந்து எனக்கு ஒரு 25 முட்டைனாலும் விடும் ஓகே என்ன மாதிரி சாப்பாடு போடுறீங்க சாப்பாடு வந்து மெயினாக வந்து கீரைகள் வைக்கிறேன் நான் வெள்ளாரை வைக்கிறேன் நான் மற்றது வந்து முருங்கையில் வைக்கிறேன் நான் மற்றது வந்து மணத்தக்காளியில் விரும்பி சாப்பிடுவேன் மணத்தக்காளியில் நல்லா விரும்பி சாப்பிடுவேன் மற்றது வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக சாப்பாடு அரைச்சி வச்சுருக்கிறேன் என்ன மாதிரியான சாப்பாடு தானியங்கள் பார்க்கலாம் தானியங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன் இதில் வந்து சோளன் பயறு உளுந்து பருப்பு கோதுமை அரிசி மற்றது அரிசி எல்லாம் சேர்த்து இப்படி அரைச்சி வச்சுருக்கிறேன் தவிட்டில் கேரல் மீன் இருக்குல்ல கேரல் மீனே அவிச்சு போட்டு இதையும் போட்டு நல்லா குழச்சி போட்டு வச்சா நல்லா அப்படியே சாப்பிடுவோம் ஆனால் இவைக்கு வந்து சத்து அதால் வந்து கூடுதலாக வால் வளரும் மற்றது கூட ஆயில் காலம் நிற்பினும் நல்ல வருத்தங்கள் வராது இது என்ன மாதிரி இதுவும் அது இது வந்து அது இந்த ஃபீனிக்ஸில் வந்து கோல்ட்லெஸ் அந்த கோல்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை கோல்டாக விழும் எதை வச்சு சொல்லுங்கள் இது கோல்டு இது அந்த கோல்டு எல்லாம் விழும் இல்லை 4 கலர் இருக்குது அப்போ அதே மாதிரி இந்த கலத்துக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்டு வரும் அதை வந்து கோல்டேஸ்ன்னு சொல்கிறது இவர் வந்து எனக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் தான் இவர் ஆகுது பார்த்தீங்கன்னு சொன்னால் போர் முள்ளே பெருசாக வளர இல்லை இவருக்கு இன்னும் வளர்த்தி காலம் இருக்குது இன்னும் வால் வந்து நல்ல பெருசாக வரும் வயசு போனால் நல்ல பெருசாக வரும் இன்னும் இது முட்டை ஓகே இதுவும் வந்து அதோட கலர் இதுவும் வந்து ஃபீனிக்ஸில் வந்து 4வது கலர் அந்த பிபி ரெட்னு சொல்கிறது சோப்பு கூடவே இருக்கும் இவரும் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இப்போ 8-9 மாதம் தானே ஆகுது இது வரைக்கும் இன்னும் இன்னும் வளரும் பெருசாக வளரும் இவர் இப்போ குஞ்சிலேருந்து எடுத்து வளர்த்தான் இவர்கிட்ட தகப்பன் ஒரு ஆக்கள் கேட்டாப்புல நான் அப்படியே நல்ல விலைக்கு வந்து அப்படியே கொடுத்துட்டேன் அதில் எனக்கு தனியாக 2 சேவலை சின்னதை மட்டும் எடுத்து வச்சுட்டு பெருசாக கொடுத்துட்டேன் இது வந்து பேடு சேவல் வந்து என்ன இதை பார்த்துக்கோ பேடு வந்து இப்படி தான் இருக்கும் வால் வந்து விளான் வளரும் இதை விட வால் வளராது அதாவது பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ சின்னதாக இருக்கும் இதுலேயே வந்து வேறு கலர் இருக்குது இது வந்து சாக்லேட் கலர் இருக்குது மற்றது இதுக்கு சிவப்புக்குரிய பேடு வந்து வேறு வித்தியாசமாக இருக்குது களத்துக்குள்ள கோல்டு மாதிரி வந்து பின்னால் கருப்பாக வரும் அப்படி இருக்குது மற்றது வெள்ளைக்குரிய பேடு இருக்குது வெள்ளை பேடு இருக்குது ஓகே இது என்ன முட்டையை பார்த்துக்கொள்ளாமா இது முட்டை என்ன மாதிரியான இதுதான் ஃபீனிக்ஸ் இந்த முட்டை கிட்டத்தட்ட இது வந்து இப்போ நான் நல்ல சாப்பாடு கொடுக்கக்கூடிய அது பெரிய முட்டையாக வருது இல்லைன்னு சொன்னால் சின்ன முட்டையாக வரும் மற்ற ஒவ்வொரு இனத்துக்கு சின்ன முட்டையாக வரும் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் லேஸ் நிற்கிது சின்ன சைஸ் கோழியும் சின்ன சைஸ் முட்டையும் சின்ன சைஸாக இருக்கும் அது இப்போ அடப்படுத்திருக்குது இல்லைன்னா அதை காட்டிலும் அடப்படுத்திருக்குது இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகளுக்கு என்னென்ன மாதிரியான வருத்தங்கள் வரும் பிறந்த உடனே வந்து இதுக்கு நீங்கள் வந்து 3 நாளைக்கு குளுக்கோஸ் சிக்டோனிக் கொடுக்கணும் பிறகு வந்து 4 கிழமைக்கு ரனிகேட் கம்போரா திருப்பி ரனிகேட் கம்போரா 4 கிழமைக்கு தொடர்ந்து கொடுக்கணும் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அம்மா ஊசி போடணும் 1.5 மாதத்தில் அம்மா ஊசி கட்டாயம் போடணும் சொன்னால் இங்கே வெயில் கூட கட்டாயம் அம்மா வரும் அப்போ அம்மா ஊசி அது என்ன மாதிரியான அம்மா ஊசி அவங்க வந்து போடுவாங்களா நீங்கள் கொண்டு போகணும் வெட்டினரியில் நீங்கள் அது இதுக்கு நாக்கள் இருக்கணும் கேட்டால் வீட்டிலேயே வந்து போடுவோம் இப்போ கணக்கா கோழின்னு சொன்னால் வீட்டை வந்து போடுவினோம் எவ்வளோ எடுக்கணும் ஒரு அது வந்து ரேட் கூடி குறையும் என்ன சொன்னால் இப்போ வந்து மருந்து தட்டுப்பாடுன்னு சொல்லினோம் அப்போ நார்மலாக வந்து 10 ரூபா அப்படி தான் எடுப்பார் அப்படி இல்லைன்னு சொன்னால் 20 ரூபாய்க்கு மேலே போகாது ஒரு கோழிக்கு 20 ரூபாய்க்கு மேலே போகாது சரி ஓகே அடுத்தது வந்து இது வந்து என்ன மாதிரியான வருத்தங்கள் வருமண்டு நம்மள வருத்தம் வந்து எங்கட கவனிப்பு முறையிலான் வருத்தம் வராதோ இல்லையோன்னு இருக்குது இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளே யாரும் வரினம்னு சொன்னால் ஃபார்முக்கு யாரும் வரினம் பார்க்க போயினோம்னு சொன்னால் அவைய வெளியிலேயே செருப்பை கலட்டி ஹேண்ட் வாஷ் எல்லாம் கொடுத்து கை கழுவி செருப்பெல்லாம் மாற்றி நானே செருப்பு கொடுப்பேன் அதை மாற்றி வந்து பார்த்துட்டு போகணும் கோழியெல்லாம் தொட விட மாட்டேன் கோழியோ சரி குஞ்சுலோ சரி தொட விட மாட்டேன் அதை வாங்குகிற குஞ்சை மட்டும் பிடிச்சி கொண்டு போகணும் மற்றபடி எல்லாம் பார்க்க இதுவும் வந்து ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறைஞ்ச விதமான இதுதான் நிற்கிது இது இந்த பேர் வந்து ரோஸ்கோம்னு சொல்கிறது இவர் இதுதான் சைஸ் இவ்வளோ தான் இருப்பார் இவர் இப்போ பூரண வளர்த்தி அடைஞ்சிட்டார் இவர் இப்போ கோழியோட சேர்ந்து நிற்கிறதுக்கு இவருக்கு இதாகிட்டுது இது பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான பூவாக இருக்கும் அதாலேயே வந்து ரோஸ்கோம்னு தான் இவர்கிட்ட பேர் ரோஸ்கோம்னு தான் இவர்கிட்ட பேர் இதுவே இந்த முட்டை காலங்கள் வந்து எப்படியான பகுதியில் எடுக்குது இது எத்தனை காலம் இது இந்த ஆயுள் காலங்கள் இவர் வந்து இப்போ 7 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு இப்போ முட்டை இட்டுருக்கு குஞ்சில் வாங்கிக்கணும்னா 7 மாதத்துக்கு அப்புறம் முட்டை இட்டுருக்கு ஆனால் இது வந்து முட்டை இடுற வீதம் சரியான குறைவு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அப்படி தான் இடும் இப்போ இது நான் வாங்கிக்கல வந்து நான் 2 மாத குஞ்சு வந்து சோடி 15,000க்கு வாங்கினேன் என்ன சொன்னால் அந்த ஒவ்வொரு முட்டை இடுற வீதங்கள் மற்ற இனம் பெறுகிற வீதங்களை வச்சு தான் அந்த விலை வந்து மாறுபடும்
வெளி மாவட்டத்துக்கும் இந்த குஞ்சு நீங்கள் அனுப்பி கொள்ளலாம் அனுப்பலாம். கண்டிப்பாக அனுப்பலாம். ஓகே. இது வந்து என்ன சேவல் பேரன்னு இந்த வச்சு பிடிக்கிறீங்க பார்க்குறீங்க? சேவல்னு சொன்னால் இந்த வெடிவாள்னு சொல்கிற இந்த பெரிய வால் வரும். மற்றது அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சண்டை ஓடக்கூடிய அந்த போர் முள்ளன்னு சொல்லி அந்த இது வரும். மற்றது வந்து பூ வந்து கோழியை விட பெருசாக வரும். அப்புறம் சரியான கஷ்டம் பார்க்குறது, சின்னலாம் சரியான கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தாண்டினா தான் நாங்கள் ஓரளவுக்கு பார்க்கலாம். அதுவும் வந்து 100% சொல்லிடாது. ஊர்கோழியை மாதிரி ஈஸியாக பார்க்கலாம். அது இப்போ இந்த குஞ்சுக்கு ஒரு கிலோ குஞ்சு என்ன விலைக்கு நீங்கள் விற்கிற சேல் செய்யலாம்னு நினைக்கிறீங்க? நான் இன்னும் இதை குஞ்சு இன்னும் கொடுக்க துவங்க இல்லை. இப்போ ரெண்டு மாத குஞ்சு 15,000 வாங்கினேன். அப்போ அதிலேருந்து நான் அதை கணக்கு பண்ணி ஒரு கிழமைக்குரிய இது கொடுப்பேன். அதை மேனேஜ் பண்ணி கொடுப்போம். ஓகே. அடுத்த வேறு என்ன கோழி நாங்கள் உங்களோட இருக்கு? இந்த மாதிரி கோழி பார்க்கலாம்? பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். அவளே வந்து ஒரிஜினல் பெரிய சைஸ் இது. கிட்டத்தட்ட 5 கிலோ கிட்ட இருக்கும் சேவல். 1.5 வயசு. இப்போ இது இப்போ நார்மலாக இப்போ இந்த விற்கிறேன்னா இது என்ன விலைக்கு நார்மலாக விற்கலாம்? இது வந்து இப்போ சோடி விற்கிறேன்னு சொன்னால் 30லேருந்து 40 விற்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ் 40. முட்டை வர சைஸ்ன்னு சொன்னால் 30லேருந்து 40 விற்கலாம். நீங்கள் இப்போ இது எத்தனை காலத்தில் முட்டை போடும்? எவ்வளோ மாதத்தில்? இது வந்து எனக்கு 7 மாதத்துக்கு மேலே ஆனது இந்த முட்டை வர்றதுக்கு. 7 மாதத்தில் நார்மலாக 7 மாதத்துக்கு. இதில் என்னட்ட 2 கலராக நிற்கிது. இது வந்து சோப்பு எழுத்து இல்லாமல் இருக்கும் என்னோட படம். வெளியில குறைக்காம குஞ்சால குஞ்சால் கொடுக்கணும். அவையே சந்தோஷப்படுத்தணும்ட்டாக்காக இப்போ கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி கேட்காட்ட கூட நான் அந்த ஃப்ரீயாக கொடுக்கணும். நான் இப்போ கணக்கு எடுத்துன்னு சொன்னால் நான் ஃப்ரீயாக கொடுக்கணும். இப்போ வெளி மாவட்டத்துக்கு கூட நான் அப்படியே அனுப்பி வைக்கிறேன். கருங்கோழின்னு சொல்கிறது இதில் வந்து ப்ரோட்டீன் கூட என்னென்னு சொன்னால் அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த மிலன் கூட சுரக்கன்னு சொல்லி அந்த வருத்தக்காரருக்கு நல்லதுன்னு சொல்கிறேன். இப்போ டயபெட்டிக்ஸ் உள்ள ஆக்களுக்கு, ஹார்ட் அட்டாக் உள்ள ஆக்களுக்கு நல்லது. மருத்துவ குணம் கூட இந்த கோழியில். அதனால் வந்து இவைக்கு வந்து கூடுதலாக வந்து இலவகை தான் கூட கொடுக்குறேன். வெள்ளாரை, முருங்கையில், மற்றது குப்பமேரி, மற்றது மணத்தக்காளி அப்படியான கீரை தான் கூட கொடுக்குறாங்க. இது வந்து இந்தியாவில் இருந்து அப்போ இந்தியா இதுதான் இந்த இது பேர் என்ன வந்து? இது வந்து இந்தியாவில் வந்து ஆந்திராவில் அந்த ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விதமான காட்டுக்கோழி தான் இது. இது வந்து நீங்கள் இப்போ என்ன மாதிரியான இதை வளர்க்குறதுக்கு சிரமப்படுறீங்க? பிடிக்கலையே பறக்கிற மாதிரி இருக்கு. இது பிடிக்கல. அதை என்ன சொன்னால் வீட்டை விட்டிங்கன்னு சொன்னால் வடிவாக பழகி விட்டா நிற்பார். இதுக்குள்ளேயே நிற்பார். சிவரை கூட ஏற மாட்டார். ஆனால் கையில் பிடி வராது. பின்னர் நம்ம இரவு படுக்கிறதுக்கு மட்டும் எங்கேயாச்சும் படுப்பார். அப்புறம் நாங்கள் பிடிச்சி விடுறது. மற்றபடி வீட்டே நிற்கும். ஒரு பிரச்சனையும் இல்லை. மேய்ச்சல் முறையிலேயே நீங்கள் வளர்த்து கொள்றீங்க. ரைட். இது இந்த முட்டை காலங்கள் என்ன மாதிரி? அதே மாதிரி முதல் சொன்ன மாதிரி இல்லை. இதே இந்த முட்டை வந்து சரியான குறைஞ்ச விதம் தான் இந்த முட்டை. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் மெட்ட கோழியில் மாதிரி ஒவ்வொரு நாளும் விடாது. இதுலேயே வந்து 2 இனம் இருக்குது. இது வந்து ஜெட் பிளாக்னு சொல்கிறது ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சில்வர் மாதிரி ஓடுது, சில்வர் லேஸ். மற்றது வந்து கோல்ட் லேஸ் இருக்குது. 3 இனங்கள் இருக்குது. இந்த இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலாக்கள் சொல்லிவிடும், கருப்பு முட்டைன்னு சொல்லிவிடும். அதெல்லாம் சும்மா அது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா சில பேர் சொல்கிறாங்க ரச்சியை பார்க்க போனால் ரச்சி கருப்பா உண்மையாகவே ரச்சி கருப்பு. மற்றது நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன கருப்பாக இருக்குன்னு காட்டுறேன். முட்டை வந்து கருப்புன்னு சொல்கிறாங்க. முட்டை வந்து இதுதான் இது உண்மையான முட்டை. இதுதான் உண்மையான முட்டை. இது எல்லாரும் கருப்புன்னு சொல்கிறாங்க. அது வந்து எல்லாத்தையும் ஒரு கற்பனையாக இருக்கலாம். முட்டை கருப்பு, ரத்தம் கருப்புன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து போய் என்ன சொன்னால் இது நான் கருங்கோழி வளர்த்தாப்புறம் எனக்கு தெரியும். முட்டை கருப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். என்ன மாதிரியான முட்டை உடைக்கைகளே இப்போ என்ன மாதிரியான இது இருக்கு? நார்மல் ஊர்கோழி மாதிரி தான் வெள்ளைக்கரு மஞ்சள் கருன்னு சொல்லி இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்ற நான் முட்டை எடுக்கைகளை வந்து ஒவ்வொரு பேரும் போட்டு வைப்பேன். பேரும் போட்டு தியதியும் போட்டு வைப்பேன். என்ன தான் எங்களுக்கு தெரியும். அப்போ பிறகு குஞ்சு பொறிக்கைகளையும் வந்து நான் வந்து பொறித்த உடனே அதுக்கு தனித்தனி கலர் மார்க் பண்ணால் தான் எனக்கு குஞ்சு மாறாமல் போகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி கருப்பாக இருக்கும். எவ்வளோ வளர்ந்தாலும் வந்து ஒரிஜினல் கடக்னான்னு சொல்கிற கருங்கோழி வந்து பூ வந்து நல்லா கருப்பாக இருக்கும். சில கலப்பினங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பூ வந்து வளர்ந்து கொண்டு வர சின்னதாக கருப்பாக இருக்கும். வளர்ந்து கொண்டு வர பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சோப்பாக வரும். மற்றது இறைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜ்ஜியும் பாருங்க. ரஜ்ஜியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கருப்பாக தான் இருக்கும். இந்த சிவத்த நரம்பு நார்மலாக ஊர்கோழிகளுக்கு ஓடும் அதே மாதிரி ஓடவே ஓடாது. இப்படி கருப்பாக தான் இருக்கும். கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கருப்பாக இருக்கும். தண்ணியெல்லாம் நார்மலாக தான்
பிடிக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை அதுக்கு ஊர்கோழியல் சாப்பாடும் இது சாப்பாடு உண்டா இல்லை இது டிஃப்ரெண்டான இல்லை இதுக்கு சாப்பாடு நீங்கள் எதுவும் கொடுக்கலாம் மேசம் கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை நான் அதை கேட்கல இப்போ நான் கேட்குற வர்றது என்னென்னா இப்போ இந்த சாப்பாடு அளவுகளை கேட்குறேன் அளவுகள் சாப்பாட்டு அளவு நார்மல் ஊர்கோழி மாதிரி தான் சாப்பிடும் பட் இதுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ வருத்தம் வராது லேஸில் வந்தாலும் வந்து கொஞ்சம் கூட காலம் தாக்கு பிடிக்கும் இப்போ ஊர்கோழியோ மற்ற கோழியல் சரி இப்போ ஒரு வருத்தம் வந்து 1 கிழமையில் சாகுதுன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட 2 கிழமைக்கு அப்புறம் தான் சாகும் அப்போ என்னன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் அந்த மருத்துவ குணங்கள் கொஞ்சம் ஆளுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கூட நோய் எதிர்ப்பை வந்து தரக்கூடும் ஆகவே இது வருத்தம் அதாவது வருத்தக்காரருக்கு இப்போ இது என்ன மாதிரி கிலோ கணக்குண்டா இப்போ என்ன மாதிரி கொடுக்குறீங்க கோழி கணக்குன்னா என்ன மாதிரி இது வந்து இப்போ கிலோ கணக்குக்கு இங்கே வரே இல்லை இந்தியாவில் தான் அந்த இறைச்சிக்குன்னு சொல்லி கிலோ கணக்குன்னு சொல்லி அப்படி கொடுக்குறாங்க இங்கே வந்து கூடுதலாக இன்னும் கரங்கோழின்னு சொல்லி கொஞ்சம் விலை கூட தான் போய்கொண்டிருக்குது என்ன விலை நார்மலாக போகுது இது வந்து நான் இப்போ என்னட்ட நிற்கிற இனம் வந்து ஒரிஜினல் பிரீடு இது வந்து நான் வாங்கிக்கல வந்து 1 கிழமை குஞ்சு சோடி 16,000க்கு வாங்கினான் ஒரு 7-8 மாதத்துக்கு மேல் 16,000 வாங்கினான் முட்டை நான் வந்து ஒரு 5 நாளைக்குள்ளே நான் அடை வைக்கிறேன் நான் அதுக்கு மேலே விட்டால் இந்த பொரிக்கிற வீதங்கள் குறைவாக இருக்கலாம் அதால் வந்து நான் 5 நாளைக்குள்ளேயே நான் வச்சிருவேன் முட்டை மற்றது இதை வந்து 1 நாளைக்கு தான் முட்டை விடும் இவன் சொல்லினவன்னு சொன்னால் இப்போ 120 முட்டை தான் வருஷத்தில் விடுமென்னு சொல்கிறாங்க ஆனால் எனக்கு வந்து இந்த கவனிப்பால் வந்து முட்டை கூட தான் எனக்கு தருது இப்போ இது வந்து பேடு சேவல் அப்படி இருக்கா பேடு சேவல் நீங்கள் பார்க்கலாம் பூவில் பார்க்கலாம் பூ வந்து எப்போவுமே சேவலுக்கு வந்து பெரிய பூவாக இருக்கும் அந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய தாடி இருக்கும் மற்றது நார்மலாக வந்து எல்லா சேவலுக்கும் வந்து அந்த வெடிவால்னு சொல்லி பெரிய வால் வரும் ஆனால் கோழிக்கு வந்து கட்டையாக இருக்கும் இப்படி வால் வராது எல்லா கோழிகளுக்கும் வந்து கட்டை வால் மற்ற அந்த சண்டை போடுறதுக்குரிய அந்த போர் முள்ளன்னு சொல்கிறது இது வளரும் இதையும் சண்டை போடுவீங்க எல்லா கோழியும் எல்லா சேவலும் சண்டை போடும் சேவல்களே சண்டை போடும் எல்லா சேவலுமே சண்டை போடும் சரி நான் ஒரு நாளும் வந்து நான் ஒண்டா துறந்து விடுறேன் இல்லை என்னன்னு சொன்னால் ஒண்டா துறந்து விட்டால் எல்லாம் இனம் வந்து கலந்து போடும் அதால் வந்து தனித்தனியை தான் துறந்து விடுறேன் நான் கரங்கோழி ஒருக்கா துறந்து விட்டேன்னு சொன்னால் அடுத்த நாளைக்கு வந்து பீனிக்ஸ் ஒருக்கா துறந்து விடுறேன் பீனிக்ஸ்லேயே வந்து கலர் தனித்தனியை தான் நான் துறந்து விடுறேன் என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு இனத்திலே வந்து 2-3 கலர்ன்னு சொன்னால் ஒரு கூட்டுக்கு வந்து ஒரு கலரில் அந்த இனம் மட்டும்தான் விடுவேன் கலரை கூட நான் சேர்த்து விடுறேன் இல்லை என்னன்னு சொன்னால் நாங்கள் சரியான கலர் கிடைக்காது அதால் வந்து நான் எல்லாம் தனித்தனியாக தான் நம்புறேன் உங்கள்கிட்ட வந்து கோழிகள் வந்து இப்போ ஆர்டர் பண்ணி தான் எடுக்கணுமா இல்லாட்டி நீங்கள் வர்ற பட்சத்தில் எந்த ஒரு குஞ்சும் எடுக்கலாம் பிரச்சனை இல்லை என்னட்ட வந்து தொடர்ந்து குஞ்சல் வந்து கொண்டான் இருக்கும் சில நேரங்களில் வந்து முட்டை குறைப்பி நம்ம வெயில் நேரங்களில் அப்படியான நேரங்களில் முட்டை குறைப்பினா மற்றும்படி எனக்கு குஞ்சுகள் வந்து கொண்டிருக்கும் பிரச்சனை இல்லை ஒவ்வொரு சைஸில் குஞ்சுகள் எப்போவும் இருந்து கொண்டான் இருக்கும் இதை விட நான் வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்குரிய சொனிக்குகள் குளுக்கோஸ் மற்ற சாப்பாடு கேன் பார்த்துக்கொள்ளலாம் மருந்து வகைகள் அதெல்லாம் நான் எல்லாம் விற்கிறேன் இது வந்து சிக்டோனிக் இது என்ன மாதிரியான ப்ரைஸ் போகுது இது என்னத்துக்கு பாவிக்கிறாங்க என்ன மாதிரியான இது வந்து சிக்டோனிக்னு சொல்கிறது அந்த குஞ்சோலை வந்து ஆரம்ப கால நிலையில் கொடுக்குறோம் பொரிச்சதுலேருந்து நீங்கள் குஞ்சல் கொடுக்கலாம் பெரிய கோழிக்கு நீங்கள் கொடுக்கலாம் இப்போ குஞ்சோலை டேக்கில் வந்து அந்த எச்சங்கள் விழுந்து தண்ணிக்கு விழுந்துன்னு சொன்னால் அந்த எச்சத்தை குடிக்கல வந்து கொக்சி வரும் வேறு வருத்தங்கள் வரும் கொக்சின்னு சொன்னால் ரத்த கழிச்சல் அப்போ அப்படியான வருத்தங்களை தடுக்கிறதுக்காக நான் வந்து 2 காலமே ஒருக்கா பின்னேரம் ஒருக்கா தண்ணி மாற்றுறேன் இப்போ இதோட வந்து கூடும் வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுருப்பேன் அப்போ எனக்கு வந்து வருத்தங்கள் பெருசாக எனக்கு வராது இந்த கோழிக்கு பெருசாக வருத்தம் வராது இது வந்து செல்வி டீன்னு சொல்கிறது விட்டமின் இ இது வந்து கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வரும் என்ன சொன்னால் பிராமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பு வெயிட் கூட அப்போ எளிமை நடக்கக்கூடிய சக்தி இது கொடுக்கும் அப்போ இது நீங்கள் ஒரு கிழமையில் 3 நாளைக்கு இது நீங்கள் கொடுக்கலாம் மற்ற வந்து பீனிக்ஸ்கள் மற்ற அந்த இறகு வளர்கிற கோழிகள் வால் வளர்கிற கோழிகளுக்கு இதில் நீங்கள் கொடுக்கலாம் வந்து நீங்கள் முதல் 3 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா காணும் குஞ்சுகள் வந்து பொரிச்சு வந்து எளிமை நடந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு முதல் 3 நாளைக்கு சிக்டோனிக்கோட கலந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் விட்டமின் இ டேப்லெட் இது வந்து நீங்கள் பெரிய பிராமான்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு கிழமையில் ஒரு நாளைக்கு ஒரு கேப்சூல் வந்து நேரடியாக கொடுக்கலாம் இது வந்து அதை விட கொஞ்சம் பவர் கூடினது 4வது வகையான கோழி இந்த கோழி நான் புது மாடலாக இருக்குது நானே இந்த கோழி பார்க்கல இது என்ன வகையான கோழி இது வந்து போலீஸ் கேப்னு சொல்கிறது இது வந்து இப்போ எங்கள் நாட்டுக்கு இது வந்து ஃபேன்சி கோழி போலந்து நாட்டில் வந்து இது லேயர் இப்போ எங்கள் இதில் வந்து முட்டைக்கோழி மாதிரி அங்கே வந்து இது முட்டைக்கோழியாக தான் இதை பாவிக்கிறோம் பேட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்போ பெரிய ஒரு பந்து மாதிரி இருக்கும் இப்போ நாங்கள் பார்த்தா இந்த கண்ணே எங்களுக்கு தெரியாது அதுக்கு கண் தெரியும் ஆனால் எங்களுக்கு பார்க்குறா அது கண்ணெல்லாம் மூடி இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்க இது வந்து கோல்ட்லெஸ் இதில் வந்து சேவலும் இருக்குது சேவலுக்கு வந்து ஈக்கி மாதிரி தான் கொண்டு இருக்கும்
இப்போ இது வந்து பேடண்டா இதுவே முடி வந்து பெருசா தொப்பி வந்து பெருசா இருக்குது இவைக்கு வந்து கூர்த்தன்மையாக இருக்கும்னு சொல்றீங்க ஓகே இதுல வந்து எத்தனை வகையான கலர் உங்கள்கிட்ட இருக்கு என்னட்ட வந்து கோல்ட் லேஸும் சில்வர் லேஸும் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு வந்து கோல்ட் லேஸ் பார்த்துருக்கோம் இந்த பெரிய தொப்பியோட கோல்ட் லேஸ் போலிஸ்கர் இவைக்கு இப்போ சின்னதாக இப்போ தான் தொப்பி வளர்ந்துருக்கும் பெருசாக வந்தோம்னா தொப்பி சொல்கிறது கால் நல்ல உயரமாக இருக்கும் அதில் வந்து சில பேர் சொல்கிறாங்க சப்பாத்தி சில்கி பெண்டம் வந்து ஒரிஜினல்னு சொல்கிறாங்க சில பேர் வந்து சப்பாத்தி இல்லாமல் நார்மலாக இருக்கிற பெண்டம் ஒரிஜினல்றாங்க சில பேர் கட்டை இனம் தான் ஒரிஜினல்னு சொல்கிறாங்க இப்போ நீங்கள் எவ்வளோ ஃபேன்சி விளக்குறேன் இப்போ நான் உங்களை கேட்குறேன் இது வந்து ஒரிஜினல் இனம் வந்து பார்த்து பிடிக்கிறது இது வந்து என்ன நினைக்கிறது வந்து ஜப்பானீஸ் ஷோர்ட் லெக்னு சொல்கிறது இருக்கிறதுக்கே சரியான கட்டை கால் கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ இருக்கும் ஒரு அரேஞ்சி அப்படி தான் இருக்கும் கால் ஆனால் போர் முளை பாருங்க பெருசு இதை விட ஆள் வளர்த்தி இல்லை இதுதான் இவரோட பூரண வளர்த்தின்னு சொல்லலாம் இவர் இப்போ கையில் வச்சுருந்தா கூட கால் தெரியாது அவ்வளோத்துக்கு சரியான கட்ட காலாக இருக்கும் கோழி எந்த வந்துருக்கும் இப்போ இதுதான் இப்போ கால் வந்து தெரியாது ஒரிஜினல் இது வந்து கால் கட்டையாக இருக்கும் மற்றது வந்து உடம்பு வந்து நல்ல சின்னதாக இருக்கும் நீங்கள் பிடிச்சி பார்த்தா தெரியும் உடம்பு வந்து சரியான சின்னதாக இருக்கும் இது வந்து இப்போ எத்தனை மாத குஞ்சா இவர் வந்து இப்போ நாட்ட ஒரு வயசுக்கு மேலே ஆயிடுது இவருக்கு இப்போ தாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல பெரிய தாடியாக இருக்குது பூ பெருசாக இருக்குது இதோட முட்டை நீங்கள் வந்து சேல்ஸுக்கு விடுறீங்களா இல்லை இது என்ன முட்டை நான் கொடுக்குறேன் சொன்னால் இல்லாத இனங்கள் வந்து நான் லேசில் முட்டைகள் கொடுக்குறேன் இல்லை என்ன சொன்னால் பொறிக்கிற இது எனக்கே சரியாக இருக்கும் அதனால் வந்து என்னப்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேர்டு தான் நான் வச்சுருப்பேன் அப்போ ஒரு பேர்டுன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை விடும் சில நேரம் ஒரு நாளைக்கு முட்டை விடும் அப்போ எனக்கு அது என்ன கஸ்டமருக்கு கொடுக்கவே எனக்கு சரியாக போயிடும் ஓகே நான் இதோட முடிச்சு கொள்கிறேன் நன்றி என்ன எங்களுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு நீங்கள் நன்றி சொல்கிறதுக்கு மேலே நானே நன்றி சொல்லணும் என்னன்னு சொன்னால் இப்போ கணக்காக பேர் வந்து கோழிகள் பறவையில் ஆசை இருக்கும் அவைக்கு வந்து இப்படியான வடிவான கோழிகள் இருக்குன்னு தெரியாமல் இருக்கலாம் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு எடுத்து காட்டினோம் என்னென்ன விதமான கோழிகள் இருக்குது என்னென்ன விதமான முட்டைகள் இப்படி என்னென்ன காலப்பகுதிகள் என்ன இதுகளையும் உங்களுக்கு சொல்லினோம் அதோட இப்போ எந்த சுஜா ஃபேன்சி ப்ரீடர் அந்த ஃபார்மையும் வந்து அதை இன்ட்ரொடியூஸ் பண்ணினோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க மற்றது எங்களுக்கும் வந்து சுஜா ஃபேன்சி ப்ரீடர்னு சொல்லி பேஜ் இருக்குது நீங்கள் ஃபேஸ்புக்கில் அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லொக்கேஷனோட இந்த ஃபோன் நம்பரோட எல்லாம் வரும் சுஜா ஃபேன்சி ப்ரீடர்னு சொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னால் வரும்